வணக்கம் சார். வணக்கம். உங்கள் பேர்? பேர் பச்சைமுத்து சார். அப்பா பேர்? மாதேஸ்வரன். இது எந்த ஊர்? இங்கே பெதனாமலை சார். இந்த ஊறுகாய் புல் போடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஊறுகாய் புல் போகிறதுக்கு முன்னாடி கோப்போர் தீவன தட்டை தான், அப்புறம் வைக்கப்பில்லை. இதுதான் இந்த வறட்சி வந்ததுனால கோப்போரும் இழுத்து பிடிச்சி ஈல்டு வரல, பசுந்தீவனம் வரல. அப்புறம் வைக்கப்பில் மட்டும்தான். அதுவும் வைக்கப்பில் 150, 200, 250 வரைக்கும் போயிடுச்சு. அதுவும் ஒரு வருஷம் கூட நம்மளால் வாங்கி மெயின்டைன் பண்ண முடியல. அது இத்தனை மாட்டுக்கு வெறும் வைக்கப்பில் மட்டும் போட்டு அந்த பால் எடுக்க முடியல. அதுக்கும் வெறும் வைக்கப்பில் கூட போடாமல் மாடு வச்சிருக்க முடியாது. நம்ம என்னதான் சாடி கொடுத்தாலும் ஏதாவது ஒரு தீனி கொடுக்கணும். அப்போ வெறும் வைக்கப்பில் போடும்போது ஒரு நாளைக்கு எனக்கு 3 கட்டு 4 கட்டு ஆகுது. அது ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு 1000 ரூபா அது தனியாக கொண்டு போயிருது. ஒரு மாதத்துக்கு எனக்கு ஒரு லோடு வைக்கணும் ஆகுது, 30,000 கணக்காகுது. அது எனக்கு 2 மாதம் கூட என்னால் மெயின்டைன் பண்ண முடியல. அதுக்கு இது 30,000க்கு மக்காச்சோளத்தை விளையிற மக்காச்சோளத்தை அடித்து சைலேஜ் வச்சுட்டுனா எனக்கு இது 1.5 மாதம் 2 மாதம் தீனி. ஸோ பசுந்தீவனம் பத்தாதனால வறட்சி காலத்தில் நீங்கள் தீவனம் கட்டுப்படி ஆகணுன்ட்டு ஊறுகாய் புல்லுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. ஓகே ஓகே. ஏன்னா இத்தனை மாடு வச்சு மெயின்டைன் பண்ணுறதுனால கம்பல்சரி பச்சை தீனி கொடுத்தாகணும். வைக்கப்பிலோட காஸ்ட் அதிகம், அதில் பாலும் கொஞ்சம் கம்மியாக தான் வருதுங்கிறதுனால இதை மெயின்டைன் பண்ணால் மாட்டுக்கும் ஆரோக்கியமாக இருக்குது, நம்மளுக்கும் பாலுக்கு ஈஸியாக இருக்குது. சரி. தீனி செலவும் கொஞ்சம் குறையுதுங்கிறதுனால அதை மெயின்டைன் பண்ணி. ஓகே. ஊறுகாய் புல் எவ்வளோ போடுவீங்க? பசுந்தீவனம் எவ்வளோ போடுவீங்க ஒரு மாட்டுக்கும் கிலோ? இது ஒரு நாளைக்கு காலையில் 10 கிலோ, சாயங்காலம் 10 கிலோ, 20 கிலோ போடுவீங்க. வரத்தீவனம் போட்டிங்களா? அப்போ இப்போ வரத்தீவனம் இல்லை. அப்போ முன்னே வரத்தீவனம் போட்டு எவ்வளோ போடுவீங்க? ஒரு கட்டு எடுத்தோன்னா ஒரு நேரத்துக்கு சரியாக இருக்கும். ஒரு 3 கிலோக்குள்ள தான் வரும் ஒரு மாட்டுக்கு. இப்போ நீங்கள் ஊறுகாய் புல் போட ஆரம்பித்து பார்த்து வரத்தீவனம்லாம் போடுறது இல்லை, இந்த ஊறுகாய் புல் மட்டும்தான். ஒரு மாட்டுக்கு எவ்வளோ போடுவீங்க? ஒரு மாட்டுக்கு 10 கிலோ, காலையில் 10 கிலோ, சாயங்காலம் 10 கிலோ. ஊறுகாய் புல் 20 கிலோ. மாடு அப்புறம் விருப்பப்பட்டு அது எக்ஸசைஸ் சாப்பிட்டுச்சுன்னா இன்னும் சாப்பிட்ற அளவுக்கு போடுவீங்க. இல்லாட்டி ஆவரேஜா 10 கிலோ, 20 கிலோ. ஒரு பேசன்ல 10 கிலோ வரும். அது ஒரு பேசன் கொட்டிட்டோம்னா அது ஒரு சில மாடு தின்னு முடிச்சிடும், ஒரு சில மாடு மீதி வச்சிருக்கோம். இது எந்திரிச்ச நேரம் மீதி இருக்கிறதா அது சாப்பிட்டு வலிச்சு இந்த இங்க இருக்குது அப்படின்னா மற்ற மாட்டுக்கு அப்படி வலிச்சு சாப்பிட்டுக்கும். இப்படி 10வது மாட்டுக்கு இருந்தால் தள்ளி விட்டுருவோம். எல்லா மாடும் ஓரளவுக்கு சாப்பிட்டுச்சுன்னா அதை ஆவரேஜ் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டுருவோம். சரி. இப்போ நீங்கள் சைலேஜ் போட்டு பார்க்கலாங்களா? பார்க்கலாங்க. இப்போ நம்ம பார்க்குறது அந்த ஏற்கனவே ஊறுகாய் புல் நீங்கள் தயார் பண்ணது மக்காச்சோளத்தில் போட்டிருக்க ஊறுகாய் புல். மக்காச்சோளத்தை என்ன பண்ணீங்க? மக்காச்சோளத்தை ஊனி அது 60-70 நாள் வரும்போது சாப்பிட்ற பாதத்தில் இருக்கும்போது சாப்பிட்ற பாதத்தில் பால் கருதாக இருக்கிற பாதத்தில் மிஷினை விட்டு மொத்தமாக நொறுக்கிறோம். எத்தனை நாளில்? 75 நாள் 80 நாளில். சரி. நொறுக்கணும் அன்னைக்கு இந்த மாதிரி நம்ம எந்த அளவுக்கு வச்சிருக்கோமோ டன்னேஜ், நம்மகிட்ட எந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி படுதா கீழே விரிச்சு விட்டு அதுக்கு மேலே இந்த இப்போ கீழே என்ன இப்போ மண்ணு கொட்டி இருக்கீங்களா? பூமி கரை மாதிரி மண்ணு தான் சார். இந்த பக்கம் கரை போட்டிருக்கீங்க, இந்த பக்கம் மண்ணு கரை போட்டிருக்கீங்க. பக்கம் கரை ஒரு பக்கம் மட்டும் ஓப்பன் பண்ணுங்க. பக்கம் ஓப்பன் பண்ணிட்டு கீழே என்ன பண்ணுறீங்க? கீழே படுதா தார்பாய் விரிச்சு விட்டுருங்க. இந்த படுதா விரிச்சு விட்டுருக்கீங்க. படுதா விரிச்சு விட்டுருக்கோம். சரி. விரிச்சு விட்டு அந்த நொறுக்கிறத பூரா கொண்டு வந்து இதில் மேலே இதில் கொட்டிடுவீங்க. 2 கரைக்கும் நடுமத்தில் கொட்டிடுறோம். அப்புறம் ஜேசிபியோ டிராக்டர் இதை விட்டு நல்லா மிதிக்கிறோம். இது மேலே நல்லா எல்லாம் போட்டு முடிச்சு பார்த்து போடவே சிறுக போட ஏன்னா ஒவ்வொரு டிப்பரா கொண்டு வந்து கொட்டவே நம்ம மேய்ச்சிக்கிறோம். அப்பதான் வந்து ஏர் மொத்தமும் வெளியே வரதுக்கு வாய்ப்பு. சரி. மொத்தமா போட்டு அமுத்தும் போது உள்ள இருக்கிற ஏர் அப்படியே நின்றோம். அதனால நம்ம போட்டு கொட்டுறப்ப சிறுக ரோடு ரோலர் மாதிரி போட்டு மேய்ச்சிக்கிட்டே இருந்தோம்னா மொத்த ஏரம் வெளியே வந்துடும். எல்லாமே போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இதுக்கு மேல இந்த ஒரு படுதா போட்டு இன்னொரு படுதா இந்த 2 சைடும் மேல கவர் பண்ணிடுறோம். இந்த ஏற்கனவே கீழே போட்ட படுதாவை இந்த பக்கம் மேல கொண்டு வந்துடுறீங்க. ஒரு 1.5 அடி 2 அடிக்கு உள்ள வர மாதிரி கொண்டு வந்துடுறீங்க. உள்ள விட்டுறோம். அதே மாதிரி அந்த பக்கமா மடிச்சுட்டு மேல நெட்டா ஒரு படுதா. இந்த பக்கம் மேல ஒரு படுதா போட்டுறீங்க. மேல ஒரு படுதா பாத்தீங்கன்னா இது மண்ணில் எதுவுமே படாது. சரி. கீழேயும் படுதா, சைட்லயும் படுதா, மேலையும் படுதா. இது மண்ணு போற வேலையே கிடையாது. எல்லா பக்கமும் சுத்தமா படுதா போட்டு அதுக்கு மேல இந்த படுதாவுக்கு உள்ள தண்ணியோ காத்து தூக்காத அளவுக்கு இருக்கும்போது மேல மண்ணை போட்டு மூடிடும். சுத்தி முழுசுமா மண்ணை போட்டு மூடுவீங்க. இந்த பக்கம் நீங்க போட்டு மண்ணை போட்டு மூடுவீங்க. சைலேஜுங்களா? ஆமாங்க, இது ஒரு சைலேஜ். ஓகே. இது எவ்வளவு நீளம் போட்டிருக்கீங்க? இது வந்து அகலம் 11 அடிங்க, நீளத்துல ஒரு 22 அடி. 22 அடி. எத்தனை டன் இதுல போட்டிருக்கீங்க? இதுல ஒரு 15 டன் போட்டுருங்க. 15 டன். இப்போ இதுல இருந்து தான் டெய்லி எடுத்து அந்த மாடுங்களுக்கு போடுறீங்க. டெய்லி எத்தனை கிலோ எடுப்பீங்க? ஒரு நாளைக்கு 400 கிலோ எடுப்பேன். 400 கிலோ. டெய்லி 800 கிலோ. 200 கிலோ, சாயங்காலம் 200 கிலோ, 400 கிலோ ஒரு நாளைக்கு. இப்போ ஒரு தடவை எடுக்க ஆரம்பிச்சு எவ்வளோ நாள் வரைக்கும் போட்டு அந்த மாதிரி வச்சிருக்கலாம்? இது போட்ட ஒரு 6 மாதம் 1 வருஷம் வரைக்கும் எடுக்காம ஓப்பன் பண்ணாமல் வச்சுருந்தா வச்சுருக்காங்க சார். ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா கம்பல்சரி இது முடிகிற வரைக்கும் காலி பண்ணிடணும். டிலே ஆகாமல் ஓப்பன் பண்ணாக்க அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணோம்னா நம்ம அது முடிகிற வரைக்கும், இன்றைக்கி எனக்கு 15 டன் எனக்கு இருக்குதுன்னா 15 டன் முடிகிற வரைக்கும் நான் நிறுத்தக்கூடாது. காலையிலையும் சாயங்காலமும் கம்பல்சரி எடுக்க போனோன்னா
நான் இன்னைக்கு எடுக்கிறதும் அடுத்தது ரிலீஸ் ஆகிறதுக்கும் சரியா இருக்கும். உள்ள இங்கேயும் ஏர்லாம் போகாது. இதே ஃபுல் டைட்டா தான் இருக்கும். இதே நான் திருப்புலியோ மற்ற ஏதாவது கம்பி வச்சு குச்சி தான் எடுக்கணும். இது எடுக்கிறதே அப்படியே பொலன்னு வராது. நல்லா இறுகி போன மண்ணு மாதிரி தான் இருக்கும். இதை நான் வந்து ஒரு கம்பியோ ஒரு திருப்புலியோ ஏதாவது குத்தி கீழே தள்ளி விட்டு தான் எடுக்கணும். அப்படி எடுக்கிறப்ப உள்ள அங்கே ஒரு திருப்புலி கிடந்துச்சு வச்சு தான் வச்சுருந்தீங்க. அந்த பக்கம் கிடந்துச்சு. இப்படி குத்தி தான் எடுப்பீங்க. எடுக்கிறப்ப கம்பல்சரி அப்படியே வராது. என்னதான் எடுத்தாலும் பொதுன்னு வராது. அதனால இப்படி வந்து ஏர் டைட்டாக வைக்கணும். அந்த அளவுக்கு டைட்டா இருக்கிறதுனால நீங்க எவ்வளவு குத்துனாலும் உள்ள கெட்டு போகாது. சரி. இப்போ நான் காலையில எடுத்துட்டேன். இது முன்னாடி லைட்டா ட்ரை ஆன மாதிரி தான் இருக்கும். ஆனா ஃபங்கஸ் இந்த காத்து ஓட்டம் ஓப்பன் பண்றதுனால லைட்டா முன்னாடி காஞ்ச மாதிரி தான் திரும்பி வந்து மற்றபடி உள்ள இருக்கிற எல்லா மெட்டீரியலும் நல்லாவே தான் சார். இது போட்டு எவ்வளோ நாள் ஆகுதுங்க? இது போட்டு 45 நாள் ஆகுது. 45 நாள் ஆகுது. ஆனால் கொஞ்சம் புளிச்ச வாசனை அடிக்குது. இப்போ இந்த சைலேஜ் போடுறப்ப கட் பண்ணி தூள் பண்ணீங்க. இது கூட வேற ஏதாவது கலந்தீங்களா? எதுவும் கலக்கல. அப்படியே கொண்டு வந்து பால் கருதா கலந்து அப்படியே போட்டு மெதிச்சது மட்டும்தான். மெதிச்சு இப்போ கவனிக்க வேண்டியது என்னன்னா கொண்டு வந்து ஏர் டைட்டா மெதிச்சு விடணும். மெதிச்சு விடுறதான் பெஸ்ட். அப்புறம் படுதா போட்டு காற்று போகாத அளவுக்கு மண்ணு போட்டு வச்சிடணும். மண்ணு போட்டு மூடிடணும். அந்த மண்ணை சுற்றி எதுவும் அடப்பு இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. மண் அடப்பு மற்றபடி செடி செத்த நம்ம வேற ஏதாவது குப்பை குளம் போட்டோம்னா எலி வந்து உள்ள படுதாவையோ இதையோ ஓப்பன் பண்ண வாய்ப்பு இருக்கு. அப்படி ஓப்பன் பண்ணிருச்சுன்னா கம்பல்சரி காத்து போச்சுன்னா கெட்டு போயிடும். ஆனா நம்ம எதுவும் சுற்றி அடப்பு எதுவும் போடலன்னா எந்த வாசனை எவ்வளவு வந்தாலும் எலியோ மற்ற எதுவும் வரதில்லை. இப்போ நம்ம ரெகுலராக போகிற பசுமை வந்து இந்த சைலேஜ் போகிறது மாடு நல்லா சாப்பிடுதுங்களா? நல்லா சாப்பிடுதுங்க சார். இப்போ பசுமை வளம் போகிறதுக்கும் இந்த ஊறுகாய் பொருள் போகிறதுக்கும் பால் உற்பத்தியில் ஏதாவது வித்தியாசம் இருக்குங்களா சார்? பால் உற்பத்தி அதிகமாக தான் வருது. ஒன்று. ரெண்டாவது அந்த ஃபேட்டேஷனுங்கிறதையும் சேர்த்து தான் வருது. நம்ம என்ன தான் பசுந்தீவனம் ஒரே மாதிரி கொடுத்தாலும் ஒரே மாதிரி நம்ம யூரியாவும் உரமாக போகிறதில்ல. ஒரு தரத்துக்கு ஒன்று சேர்த்து போடுவோம், ஒன்று கம்மியாக போடுவோம். பசுந்தீவனமாக இருந்தாலுமே அதனுடைய குவாலிட்டி மாறும். இது இப்போ 15 டன்னுக்கு நான் ஒரே தரமாக வச்சுருக்கேன்னா நான் போட்ட யூரியா உரம் எல்லாம் ஒரே சம அளவில் பயிரில் இருக்கும். அது மொத்தமாக நான் வச்சுருக்கும் போது அந்த நான் கொடுத்து முடிக்கிற 15 டன்னுமே ஒரே சீரான சத்துக்கள் தான் போய் சேரும். மாட்டுக்கு போகிற தீவன சத்து வந்து ஒரே அளவு தான் இருக்கும். இதில் வந்து நான் சேர்த்து போட்டேன், இன்னொரு யூரியா கம்மியாக போட்டேன், பொட்டாஸ் சேர்த்து போட்டேன், இந்த சத்து அதிகமாக இருக்குது அது கம்மியாக இருக்குங்கிறதுக்கு இல்லை. எல்லாம் ஆவரேஜ் ஒரே மாதிரி சத்து. பச்சை தீனியை கொடுத்தாலுமே கொஞ்சம் வித்தியாசங்கள் வரதான் செய்யும். இந்த ஊறுகாய்ப்பில் கொடுக்க போகும்போது நம்ம எவ்வளோ நாளைக்கு கொடுத்தாலும் அதனுடைய தன்மை இப்போ மாறுறதே இல்லை. இப்போ வறட்சி காலத்தில் பசுந்தீவனம் பத்தாது. வறட்சி காலத்துலேயும் இதுதான் பெஸ்ட்டு, மழை காலத்துலேயும் இதுதான் பெஸ்ட்டு. ஏன்னா மழை காலத்தில் உபரி அதிகமாக இருக்கிறப்ப மழை காலத்தில் நம்மளால் போய் 15 மாட்டுக்கு சேத்துல சதக்க போது நான் அறுத்து கொண்டு வர முடியாதுங்க. ஒன்று பெய்ய காலத்தில் நம்மளுக்கு பச்சை தண்ணி கிடைக்காது, அது ஒரு மைனஸ். அப்போ அதனால ஊறுகாய்ப்பில் சேர்த்து சேமித்து வச்சுக்கிறோம். ஒன்று மழை காலத்தில் திடுத்துப்புன்னு அப்பப்போ மழை தூரும். ஆனால் மழை காலத்தில் உபரி ஆகும்ல பசுந்தீவனம், அவ்வளவு நம்ம போட முடியாதுல்ல? அவ்வளவும் போட முடியாது. அதுவும் ப்ளஸ் தான் சார். போய் கொண்டு வர முடியாதுங்கிறது ஒன்று. உபரி அதிகமாக இருக்கும், நம்மளை மீறி அதிகமாக இருக்கும். ஆனால் காய வச்சுன்னா அது இது சத்து குறைஞ்சி போயிடுது, குறைஞ்சிடும். அப்படியே ஊறுகாய் புல்லா இருக்கிறப்ப அது போட்டோம்னா இதுல எல்லாமே சேர்த்து வந்துருது. சத்துக்கு சத்தும் ஆயிருது, நம்மளுக்கு வேலையும் குறைஞ்சிருது, அதனுடைய தரமும் அதிகமாயிருது. 3 விதத்துலயும் நமக்கு லாபம் தான். வேலை குறைஞ்சது ஒன்று, வர சத்துக்கள் அதிகம் ஒன்று, வேஸ்டேஜ் குறையிறது 2. ஸோ ஊறுகாய் புல் போடுறது தான் பெஸ்ட்டு. 99% இதுதான் சார் பெஸ்ட்டு. ஆல்ரெடி இதுக்கு மேலே வர பண்ணைகள் பூரா இதுக்கு முன்னே ஒவ்வொன்றும் புதுசாக கண்டுபிடிச்சிட்டு இருந்தாங்க. அசாலா கொடுத்துப்பாரு, வேலி மசாலா கொடுத்துப்பாருன்னு புது மெட்டீரியல் வந்தது. இன்னைக்கு மாடு வச்சிருக்கவங்க, காடு வச்சிருக்கவங்க, இல்லாதவங்க, இன்னைக்கு காடே இல்லாதவங்க கூட விவசாயிங்கிட்ட இருந்து வாங்கி போட்டு வச்சுக்கலாம். அதை அப்போ சைலேஜ் வச்சுட்டு அதுல நம்ம சொந்த காடே இல்லைனாலும் மாடை வச்சு மெயின்டைன் பண்ணலாம். முன்னே இந்த அளவுக்கு பசுந்தீனி வெளியிலேருந்து வாங்க முடியாது. இப்போ சைலேஜ் போடணுன்னு உங்களுக்கு ஐடியா எப்படி தானே வந்துச்சு? சைலேஜ் வந்து கவர்மெண்ட்ல டாக்டருங்க சொல்றது, அப்பப்போ அந்த பேக் ஒன்று கொடுத்தாங்க, சைலேஜ் போட்டு பாருங்க, தீவனப்புள்ளி எக்ஸஸாக இருக்கும்போது போட்டு பாருங்க. அப்புறம் வெளியிலையும் மற்ற மாநிலத்திலையும் போடுறாங்க, யூடியூப் அது இதுன்னு பார்க்குறோம். மற்ற விவசாயிகளும் வெளியில் போட்டிருக்காங்க. அதனால சரி நாமளும் இதை பண்ணலாங்கும் போது சொந்த காடே இல்லைனாலும் பண்ணலாங்கிற அளவுக்கு இருக்கும்போது நம்ம சொந்த காடை வச்சுட்டு ஏன் பண்ண முடியாது? ஏற்கனவே அந்த மாதிரி வாங்கி ஏதாவது சாம்பிள் பார்த்தீங்களா? சாம்பிள் வாங்கி தான் எங்க தலைவாசல்லேருந்து வாங்கிட்டு வந்தோம். விவசாயிகள் போட்டுருந்தாங்க. விவசாயிகள் வேற ஒரு 3-4 விவசாயிகள், ஒரு 5-5 மாடுக்காரங்க, ஒரு 4 பேர் சேர்ந்து போய் ஒரு இடத்துல மொத்தமாக வாங்கிட்டு வந்து 1 ஏக்கர் அறுக்கு பண்ணோம்னா அது 5 டன் வருது. 5 டன் ஒரே ஆள் வச்சுக்க முடியாது, அது அவ்வளோ முதலீடு லாக்கு தான். அதனால ஒரு 4 பேர் 5 பேர் கூட்டாக சேர்ந்து ஆளுக்கு ஒவ்வொரு டன்னு கணக்கு பண்ணி அதை வாங்கிட்டு வந்து ஆளுக்கு ஒரு டன்னு கணக்கு பண்ணி போட்டு பார்த்தோம். நல்லா இருந்தது. அதனால இன்னைக்கு அவங்கவுங்களும் அவங்க தகுந்த தேவைக்கு தகுந்த மாதிரி 50 டன்னு 100 டன்னு கெப்பாசிட்டி வச்சுக்கிறாங்க. நான் ஒரு 60 டன்னுக்கு வச்சிருக்கேன். ஏற்கனவே பண்ணி பார்த்த அனுபவத்தில் நல்லா இருக்கும். நீங்க இப்போ சொந்தமா உங்க காட்டில் இருந்து பண்ணிட்டீங்க. 1 டன் வாங்கினேன், அடுத்து ஒரு 30 டன்னு கொஞ்சமா போட்டு பார்த்தேன். இப்போ ஒன்றுக்கு டபுளா ஒரு 60 டன்னுக்கு போட்டு வச்சிருக்கீங்க. ஸோ இது லாபகரமா இருக்கு, பால் உற்பத்தியும் அதிகமா இருக்கு, மாடுங்களுக்கு பால் உற்பத்தி, வேலை குறையிறது,
லாபம் எல்லாமே சைலேஜ் அந்த ஊறுகாய் புல் போடுற வரைக்கும் நல்ல லாபம் தான். சரி, இந்த ஊறுகாய் புல் போடுறப்ப போடுங்க. அப்போ வந்து எப்படி பண்ணுறீங்க, என்ன அது எப்படி புல்லுலாம் எப்படி எதை கட் பண்ணுறீங்க சார்? இப்போ அதுக்குன்னே எல்லாம் ஹார்வெஸ்டிங் வந்துருச்சுங்க சார். ஹார்வெஸ்டிங் மிஷின் வச்சு எல்லாம் தூள் பண்ணி பவர் டில்லர் எப்படி பார் போகிறதுக்கு வந்துருக்குதோ அதே மாதிரி அதே நொறுக்கி கொண்டு வந்து கொட்டிடுது. ஆல்ரெடி நம்மகிட்ட வெளியிலேருந்து கொண்டு வரணும்னா லாரி, லோக்கல்லே இருக்குதுன்னா நம்ம டிப்பர்லேயே டிராக்டர்லேயே பிடிச்சிக்கலாம். அது சொந்த காட்டிலே பக்கமாக இருந்ததுன்னா பக்கமே கொண்டு வந்து கொட்டிடுவாங்க. சரி, நீங்கள் அந்த ஹார்வெஸ்டிங் பண்ணது மறுபடியும் சொல்லுங்கள். நம்ம பார்வையாளர்களுக்கு அது ஒரு வீடியோவா எப்படி சைலேஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு 600 தான் கேட்குறாங்க. ஒரு 10 டன் வரும்னா 6000 தான் செலவு. நீங்கள் கொடுத்துட்டா நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்க வந்து? பண்ணி கொடுத்துருவாங்க சார். ஓ சரி சரி. ஹார்வெஸ்டிங் மிஷின் இருக்குது. உங்களுக்கு ஒரு ஏக்கர் அறுக்க போகிறோம், ஒரு 10 டன் வருது அப்படின்னா 10 டன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 600 to 6000 தான் கட் பண்ணி இப்போ தூள் பண்ணி கொண்டாந்து பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் சொந்த ஓன் படுதா கொடுத்தீங்கன்னா படுதாவில் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி இல்லையா சாக்கில் கூட நீங்கள் பிடிச்சி கட்டி வச்சுக்கலாம். ஓகே ஓகே. ஸோ அப்போ இது வந்து சைலேஜ் லாபம் தான். எந்த சிறு விவசாயத்துலேருந்து பெரு விவசாயி வரைக்கும் சைலேஜ் தான் சார் லாபம். இன்னைக்கு மாடை வச்சு மெயின்டைன் பண்ணோம்னா சைலேஜ் இந்த ஊறுகாய் புல் போட்டால் தான் லாபகரமாக இருக்கும். மற்ற எதை போட்டாலும் நம்ம கை விட்டு தான் போடணும். ஆள் எக்ஸஸாக வேணும். 15 மாட்டை வச்சுக்கிட்டு 4 பேர் வச்சு மெயின்டைன் பண்ணுறோம்னா நீங்கள் தூக்குறதுக்கே 4 பேர் சேர்த்து வேணும். 2 நாளைக்கு நடக்கலாம், 4 நாளைக்கு நடக்கலாம், ஒரு மாதம் நடக்க முடியல. நம்ம கம்பல்சரி ரெகுலராக தட்டை தூக்கி நடக்க முடியாது. இதே இப்படி போட்டிங்கன்னா இங்கே இருக்கிறது இப்படி அள்ளி வைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அது ஒரு ஆள் இல்லைனாலும் 4 பேர் 3 பேர்த்தில் 4 பேர் வரலனாலுமே ஒரு ஆளுமே செஞ்சுட்டு போயிடலாம். இன்னும் 1 மணி நேரம் சேர்த்து தான் ஆகும், ஆனால் ஈஸியாக செஞ்சிடலாம். ஓகே ஓகே ஓகே. இப்போ நீங்கள் இந்த பக்கம் மண் போட்டு வச்சுருக்கிறது ஏற்கனவே சைலேஜ் போட்டு வச்சுருக்கீங்க. அதில் மண் போட்டு மேலே மண் போட்டு மூடி வச்சுருக்கீங்க. மூடி வச்சுருக்கேன். இப்போ இதை மாதிரி மூடி வச்சது இப்போ திறந்தது. இது திறந்தது. இது அடுத்து கறக்க போகிறது. அன்னன்னைக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி மண்ணை கொஞ்சமாக எடுத்துருவேன், படுதாவை கொஞ்சமாக சுருட்டிப்பேன். ஓ, அதனால முழுசா மண் எடுக்கிறதும் கிடையாது. அப்போ மேலே இருக்கிற மண் அப்படியே படுதாவுக்கு மேலே இருக்கிற மண் அப்படியே தான் இருக்குது. அப்படியே தான் இருக்கும். தேவைக்கு எடுக்க மண்ணை அதை எடுத்துட்டு அப்படியே சிறுக்கு அன்னன்னைக்கு எடுத்துப்போம். ஒரு அடிக்கு எடுக்க போகிறோமா அந்த ஒரு அடி மண்ணை கழிச்சுப்போம். மண்ணை அடுத்து வெளியில் அள்ளி போட்டு சைலேஜ் அள்ளிப்போம். அப்படிங்கும்போது மேலே வெயிட் இருந்துகிட்டே இருக்கிறதுனால நம்மளுக்கு ஏர் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, அதனால ஒரு மாதம் ஆனாலும் கிடாது இல்லை. 1 மாதத்துல 6 மாதம்லாம் கிடாது சார். போட்டுட்டா கிடாது. ஓப்பன் பண்ணிட்டா ஒரு மாதத்துல ஓப்பன் பண்ணிட்டாலுமே முன்னாடி நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு பாதிப்பும் வரல. ஓகே ஓகே. இந்த பக்கம் ஏற்கனவே போட்டது அப்படியே இருக்கு. போட்டது அப்படியே இருக்கு. இது அசோலா, இது சைலேஜ் ஊறுகாய் புல் கண்ணுக்குட்டியும் பழகிடுச்சு. ஆல்ரெடி குண்டான எடுத்துட்டாலே எல்லா மாடும் விளையாந்துருக்கு சாப்பிட்றதுக்கு. விளையாந்துரும். ஆல்ரெடி குண்டான எடுத்துட்டு அம்மா ஆளு கிராஸ் பண்ண முடியாது, வச்சுட்டு தான் போகணும் இடத்துல. இதுதான் உங்கள் கிடாரி கண்ணுக்குட்டி. இதுக்கும் சைலேஜ் எவ்வளோ கொடுப்பீங்க டெய்லி? இதுக்கு ஒரு நாளைக்கு 5 கிலோ கொடுப்பாங்க. 5 கிலோ. மாட்டுங்களுக்கு 10 கிலோ. 10 கிலோ. இதுக்கு ஒரு நேரம் சைலேஜ் கொடுத்துருவோம். அப்புறம் ஒரு நேரம் இருக்கிற அந்த கோஃபோர் மற்ற பிள்ளை போட்டு விட்டுருவீங்க. பச்சை பிள்ளை இதுக்கு எக்ஸஸாக போட்டுருவோம். இது சைலேஜ் மட்டுமே கொடுத்தா நமக்கு கட்டுப்படி ஆகுதுங்கிறதுனால இதுக்கு கொஞ்சமாக அது டேஸ்ட் சாப்பிட்டு பழகணுங்கிறதுனால. ஏன்னா நாளைக்கு திருட்டு பண்ணி சென மாடு கண்ணு போடுறது உள்ளே போய் கட்டுறாங்கிறப்ப அது தீனி திங்காது. கம்பல்சரி இது கொடுத்துட்டு வரேன். காலையில் 2.5 கிலோ, சாயங்காலம் 2.5 கிலோ அது சாப்பிட்டுட்டு இருக்கோம். அந்த டேஸ்ட் பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருக்கோம். அடிஷ்னலாக நம்ம ரெகுலராக கோஃபை இதை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.